ஸோ ஹாய் காய்ஸ், நீங்க காக்டெயில் வளர்க்குறீங்க. ஆனா இன்னுமே உங்க காக்டெயில் ஒரு வாட்டி கூட ப்ரீட் ஆகல அப்டின்னா, இந்த வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்குள்ள தான். ஸோ ஃபர்ஸ்ட்டு ரொம்பவே முக்கியமான விஷயம், உங்க காக்டெயில் வச்சிருக்க கேஜ் எங்க இருக்கு அப்டி சொல்லிட்டு தயவு செய்து பாருங்க. ஸோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருந்ததுன்னா, காக்டெயில்ஸ் வந்து ப்ரீடிங்க வந்து டிலே பண்ணும். ஸோ அதுக்கு சேஃபா ஃபீல் பண்ண பிறகு தான் வந்து காக்டெயில் ப்ரீடிங்கே ஸ்டார்ட் பண்ணும். ஸோ நீங்க உங்க காக்டெயில் கேஜஸ கொஞ்சம் சேஃபா வச்சீங்க அப்டின்னா, உங்க காக்டெயில் கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்ணும். சீக்கிரமே மேட்டிங் ப்ராசஸ்க்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ 2வது விஷயம் ஸ்டிக். ஸ்டிக்ல என்னடா இருக்கு அப்டி சொல்லிட்டு நீங்க நெறைய பேர் கேட்பீங்க. ஸ்டிக்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு ப்ரீடிங் டைம் வந்து ஃபீமேல் வந்து கிரிப்பா புடிச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டிக் தான். ஸோ அந்த ஸ்டிக்க நீங்க கம்பியிலயோ இல்ல ரெக்டாங்கிள் ஷேப்லயோ எதுலயா வச்சீங்கன்னா, மேட்டிங் டைம்ல ரொம்பவே கஷ்டமாவும். ஒரு சின்ன விஷயம் தானேன்னு நெனைக்கிறது தான் நம்மள பெரிய விஷயத்துல கொண்டு வைக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா, கம்ஃபர்டபுளா ஸ்டிக்க குடுங்க. ஓகேவா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் புடிச்சிருந்தா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.